வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற ஆண்ட்ராய்டு மொபைலை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட மொபைலில் வந்து நார்மலாகவே வந்து சவுண்டு வந்து கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெட்மி, சாம்சங் மொபைலில் பார்த்தீங்கன்னா வால்யூம் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வால்யூம் வந்து இன்க்ரீஸ் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் நீங்களும் வந்து உங்களோட மொபைலை வந்து எப்படி வந்து இந்த மாதிரி நாம் வந்து செட் பண்ணுறது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் நண்பர்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் நண்பர்களே, நம்மளோட சேனலுக்கு வந்து புதுசாக வந்துருந்தீங்கன்னா நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துங்க. அப்போ தான் நாம் போகிற வீடியோலாம் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களோட டவுட்ஸ் எதாவது இருந்தாலும் இந்த கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் வந்து கொடுத்துருப்பேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்க நண்பர்களே. டவுன்லோட் பண்ணிட்டு இப்போ வந்து அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. இந்த ஆப்போட நேம் பார்த்தீங்கன்னா வால்யூம் பூஸ்ட்னு இருக்கும். அதை வந்து டவுன்லோட் பண்ணிட்டு இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் நண்பர்களே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஓகே இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ கிளிக் பண்ண அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஸ்ட்னு வந்து கேட்டிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 வந்து செலக்ட் பண்ணிங்க நண்பர்களே. செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் ஐக்கன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து செட்டிங்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செகண்டாக இருக்குது பார்த்தீங்களா, ஷோ வால்யூம் கண்ட்ரோல்னு அதை வந்து செட் பண்ணிங்க நண்பர்களே. செட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அலோடு பூஸ்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து 60 வந்து செலக்ட் பண்ணிங்க நண்பர்களே. அதெல்லாம் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாச்சுன்னா நம்ம மொபைல் வந்து இறையிற மாதிரி இருக்கும். இந்த 60 வந்து செலக்ட் பண்ணிட்டு டிக் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த 3 டிக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 3மே வந்து நம்மளுக்கு வந்து எனபிள்லேயே இருக்கணும் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் வந்து நண்பர்களே. பேக் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் நார்மலாகவே இப்போ என்னோடய மொபைலில் வந்து ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன் லைவாகவே, நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய நார்மலான சவுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னா இப்போ நீங்களே பாருங்கள். தெரிஞ்சிருக்கும் நண்பர்களே, இப்போ பார்த்தானே தெரிஞ்சிருக்கும். இந்த வால்யூம் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து இன்க்ரீஸ் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து வால்யூம் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும் நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ முடிஞ்சிடும் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போகிற வீடியோலாம் உங்களுக்கு வந்து உடனுக்குடைய வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.